இங்க எனக்கு வேண்டிக்கு பதில் சொல்லு. கடிக்க கூடாதுன்னு சொல்றேன். இதை கடிக்க கூடாது. கடிக்க கூடாது. இதை கடிக்க கூடாது. இது அப்பா வாங்கிட்டு வந்தது. கடிக்க கூடாது. வேஸ்ட் ஆயிடும். இது வேஸ்டா போயிடும். அப்புறம் இது மூட முடியாதுடா. சரி, இது பிளாஸ்டிக் ஏன் கடிக்கிற? சரி விடு. இது வேஸ்டா போனா போகுது. பட்டுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? பிளாஸ்டிக் தின்னுடுவ. எனக்கு வேணும் அப்படிலாம் சொல்லக்கூடாது. கோச்சிக்க கூடாது. சரி சரி, கோச்சிக்காத. அம்மா கிட்ட ஜோரடி தங்கம். அப்படிலாம் கோச்சிக்காத. ஐயோ அழக்கூடாது. அழுது ஏமாத்தக்கூடாது. அம்மாவை ஏமாத்தக்கூடாது. கோவப்படக்கூடாது. சரிடி, நீ என்ன உன்னால கடி. நீ பிளாஸ்டிக்கை கடிச்சு தின்னாத. சரி கோச்சிக்காத. ஏன் கோச்சிக்கிற நீ? கோச்சிக்கறா. சரி ஷேக் நோஸ். சரி சரி, அம்மாவும் நீயும் ஃப்ரெண்ட்ஸ். நீ நானும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உம்மத்தா அம்மாக்கு உம்மத்தா. சரி சரிடா. சரி, இன்னும் ஒரு வாட்டி உம்மா கொடுத்துரு. ஷேக் நோஸ் கொடு. ஷேக் நோஸ். சரி கோச்சிக்காது. சரி, இப்பதான் ஷேக் நோஸ் பண்ணிட்டேன். கோவத்தை விடுறி. பிபி சுகர் வந்துற போது. சரி சரி தேங்க்யூ. ஓ சரி, இங்க வா. இங்க வாயேன். சரி நீ என்ன வேணா பண்ணு. சரி நீ என்ன வேணா பண்ணு. போ எத்து போ. ஓட. இது சாப்பிடு. நட்ஸ் கொடுத்தா அதை தின்றது இல்ல. சரி சாப்பிடு. அது சாப்பிடு. முந்திரி கொடுத்தா சாப்பிடுறது இல்ல. பப்பாளி கொடுத்தா சாப்பிடுறது இல்ல. பட்டுக்கு வேணும். வைங்க. சரி, மண்டை எதுக்கு ஏமா தீட்டற? கோவம். சரி, இதையாவது சாப்பிடு. இங்க எனக்கு வேண்டிக்கு